நல்ல புள்ள ஐயா சொல்ல வேலை இல்ல வெக்கெல்ல நேனி மெல்ல உள்ளவாய் பெரி கட்டுமல்ல மட்டத்தி அந்தை பாப்பொல்ல காதல் சொல்லங்க மட்ட கொஞ்ச தமிழ் அங்கே இங்கே வாருங்கு அதுவத்துல பட்டர்கா இரி வட்டன பெலுந்தா இரி மல்லிய கெல்ல குறுக்கு கூட்டரை பெட்டங்கா சப்பல கலம்பா Gitu sulu-sulu helikopter yaranga vai pakiela namata illa unot noya namma ya ting adu samba kanda samba so motive ido ya